தமிழோடும் இசையோடும் காற்றலையில் கலந்து தவழ்ந்து வரும் SRS தமிழ் வானொலிக்கும் இன்றைய நிகழ்வினை மிகவும் அழகாகவும் கலகலப்பாகவும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கம். தொடர்ந்து வரும் அரை மணி நேரம் உங்களுடன் நான் இணைந்திருக்கப் போகின்றேன் SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானத்துடன். தினத்திலே புதிதாக பூத்து நிற்கும் செய்யமணி தாமரை நேர்முகத்தாள் காதல் வனத்திலே தன்னையொரு மலரைப் போலும் வண்டினைப் போல் என்னையும் உருமாற்றிவிட்டாள் என்ற பாரதியார் கூற்றுப்படி அழகான இந்த கவிதையும் கானமும் என்று அமைந்திருக்கின்றது. ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள் தன் வரிகளில் வடித்திருக்கின்றார் தன்னுடைய காதலை, அவருடைய அன்பு மனைவி மீது அவர் கொண்ட காதலை மிக அழகான வரிகளில் வடித்திருக்கின்றார். இந்த கவிதையும் கானத்திற்குள் நுழையும் முன் அழகான ஒரு பாடலுடன் இணைந்துவிட்டு உங்களுடன் நான் காதல் வரிகளுடன் சந்திக்க இருக்கின்றேன். கண்ணங்களா மின்னலா கூந்தலா ஊஞ்சலா இந்த சந்தேகம் நீ வந்ததால காதலா சந்தோஷம் நீ தந்ததால வெண்ணிலா என்னோடுதான் நான் இல்லையே கண்ணோடுதான் துயிலில்லையே கண்களா மின்னலா தூங்கலா ஊஞ்சல இந்த சந்தேகம் நீ வந்ததல்ல காதலா. ரோஜா புதேகத்தில் தாழம்பு வாசங்கள் நான் இங்கு கண்டேனடி. செவ்வாய் நேரத்தின் சூடான தேனுக்கு நான் எங்கு நின்றேனடி. தொட்டாலும் தாழாமல் விட்டாலும் போகாமல் தள்ளாடும் நெஞ்சம் இனி முத்தங்கள் எல்லாம் முத்துக்கள் என்றாக நான் தோற்பின் முத்துமணி. உன்னை தாயாக்கி சாலாட்டுவேன் கண்மணி. மௌனமே பாடலா ஆனதே காதலா இந்த சந்தோஷம் நீ தந்ததால வெள்ளிலா கண்களா மின்னலா கூந்தலா ஊஞ்சலா இந்த சந்தேகம் நீ வந்ததால காதலா.
தன் தேசத்தில் என்னென்ன இன்பங்கள் எல்லாமும் நான் வாங்கினேன். எல்லாமும் தந்தாலும் இல்லாத நெஞ்சம் போல் நாள்தோறும் நான் ஏங்கினேன். இது எப்போதும் தீராத தாகம் காதலா. கண்களா மின்னலா கூந்தலா ஊஞ்சலா இந்த சந்தேகம் நீ வந்ததல்ல. காதலா மௌனமே பாடலா ஆனதே காதலா இந்த சந்தோஷம் நீ தந்ததலா. வெண்ணிலா கண்ணோடுதான் துயிலில்லையே. கண்களா மின்னலா கூந்தலா ஊஞ்சலா இந்த சந்தேகம் நீ வந்ததால. SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும். இந்த கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள். அவர்களுடைய முதலாவது கவிதை, எளிமையை வலிமையாக்கி என் இதயத்தை வீழ்த்தியவளே. எளிமையை வலிமையாக்கி என் இதயத்தை வீழ்த்தியவளே. காற்றினில் கவி எழுதி என் மனதை வசமாக்கியவளே. காற்றினில் கவி எழுதி என் மனதை வசமாக்கியவளே. வார்த்தைகள் இல்லா வடிவம் நீ, அளவுகோல் இல்லாத அன்புக்காரி, சுயநலம் இல்லாத இதயக்காரி. வார்த்தைகள் இல்லா வடிவம் நீ, அளவுகோல் இல்லாத அன்புக்காரி, சுயநலம் இல்லாத இதயக்காரி. வெறுப்பை காட்டாத உன் மனசு, வெறுப்பை காட்டாத உன் மனசு. ஒளி இழந்த விழிகளுக்கு ஒளியை தந்தாய், உறவற்ற எனக்கு உறவாக வந்தாய். ஒளி இழந்த விழிகளுக்கு ஒளியை தந்தாய், உறவற்ற எனக்கு உறவாக வந்தாய். பாசத்தோடு பழக பண்பாய் வந்தாய், அன்போடு என்னை அரவணைப்பாய். பாசத்தோடு பழக பண்பாய் வந்தாய், அன்போடு என்னை அரவணைப்பாய். காற்றோடு கதை பேசிக்கொண்டு நான் காணாமல் போனேன் அன்று. காற்றோடு கதை பேசிக்கொண்டு நான் காணாமல் போனேன் அன்று. கடல் மணலில் வரைந்த ஓவியம் கரைந்து போனது அன்று. கடல் மணலில் வரைந்த ஓவியம் கரைந்து போனது அன்று. கல்லில் செதுக்கிய சிலை போல் இன்று என் மனதில் குடிகொண்டு விட்டாய் என் உயிரே. கல்லில் செதுக்கிய சிலை போல் இன்று என் மனதில் குடிகொண்டு விட்டாய் என் உயிரே. ஆமாம், அழகான தன் காதல் மனைவிக்கு அருமையான வரிகளில் தன் கவிதையை வடித்திருக்கின்றார். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல், குமுதம் போல் வந்த குமரியே, முகம் குங்குமமாய் சிவந்ததென்னவோ, மனம் வண்ணத்திலே கனவு கண்டதோ. இந்த அழகான பாடலை கேட்டுவிட்டு அடுத்த கவிதைக்குள் நுழை.
SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானத்துடன் நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த அழகான கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள். தன் இதயத்தை தொலைத்து தன் காதலால் அவஸ்தைப்படும் அவர் வரிகளை உணரும்போது அவர்கள் காதல் எவ்வாறு இருக்கின்றது என்று புரிகின்றது. அவருடைய இரண்டாவது கவிதைக்குள் செல்கின்றேன். என் இதயத்தில் பதிந்த காதல், என் இதயத்தின் உயிரோட்டம் நீ. என் இதயத்தில் பதிந்த காதல், என் இதயத்தின் உயிரோட்டம் நீ. கிழக்கே உதிக்கும் சூரியன் கூட தோற்றுப்போகும் உன் காதலால். கிழக்கே உதிக்கும் சூரியன் கூட தோற்றுப்போகும் உன் காதலால். நொடிக்கு நொடி உன் காதலின் சிரிப்பால் அந்த தேவர் குலமே அதிர்ந்து போய்விடும் உன் முன்னால். நொடிக்கு நொடி உன் காதலின் சிரிப்பால் அந்த தேவர் குலமே அதிர்ந்து போய்விடும் உன் முன்னால். இன்பச் சிறையாய் உன் குரல் அதட்டி எந்தன் அன்பை அள வைத்து பார்க்கும். நொடிகளை யுகமாக்கி மணி துளிகளை நகர்த்தி மனம் முழுவதும் உன்னை இருத்தி காதல் செய்கின்றேன். இன்பச் சிறையாய் உன் குரல் அதட்டி எந்தன் அன்பை அள வைத்து பார்க்கும். நொடிகளை யுகமாக்கி மணி துளிகளை நகர்த்தி மனம் முழுவதும் உன்னை இருத்தி காதல் செய்கின்றேன். காதல் கவி வடித்து உன்னை காதல் செய்கின்றேன். காதல் கவி வடித்து உன்னை காதல் செய்கின்றேன். எல்லையில்லா காதலுடன் உறவாடி என் இதயத்தை திருடியவளே கள்ளி. எல்லை இல்லா காதலுடன் உறவாடி என் இதயத்தை திருடியவளே கள்ளி. உன்மேல் நான் கொண்ட காதல் என்றும் வாழ வேண்டும். உன்மேல் நான் கொண்ட காதல் என்றும் வாழ வேண்டும். காதலை நேசித்தவனும் காதலன்தான், காதலை புரிந்தவனும் உன் காதலன்தான். காதலை நேசித்தவனும் காதலன்தான், காதலை புரிந்தவனும் உன் காதலன்தான். ஆகா, அவர் படும் அவஸ்தை அவர் வரிகளில் புரிகின்றது. இந்த அன்பான காதலுக்கு அவர் மிக அழகான ஒரு பாடலை தெரிவு செய்திருக்கின்றார். கண்மணி, அன்போட காதலன் நான். நான் எழுதும் லெட்டர், மடல் இல்லை கடிதாசி வச்சுக்கலாமா? ஆனால் கடிதமே இருக்கட்டும், படி. ஆமாம், இந்த பாடலுடன் இணைந்துவிட்டு நாங்களும் அடுத்த கவிதைக்குள் நுழை. கண்மணி, அன்போட காதலன் நான். நான் எழுதும் லெட்டர், மடல் இல்லை கடிதாசி வச்சுக்கலாமா? ஆனால் கடிதமே இருக்கட்டும், படி. கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும் முதல்ல கண்மணி சொன்னேன்ல, இங்க பொன்மணி போட்டுக்க. பொன்மணி, உன் வீட்டுல சௌக்கியமா? நான் இங்க சௌக்கியம். பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனசுல அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதான் அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. அதேதான், பிரமாதம். கவிதை கவிதை படி. கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ, கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
எனக்கு உண்டான காயம் அது தன்னால் ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒன்றுமே ஆவறதில்லை. இதையும் எழுதிக்க. நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இது பாரு, எனக்கு என்ன காயம்னாலும் உன் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி. அதையும் எழுதணுமா? இது காதல். என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்ன தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுடுது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. உண்டான காயம் எங்கு தன்னால மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா? லா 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 லா. La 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 la. La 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 la. La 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 la. Oh la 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 la. La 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 la. எத்தனை பல்லாண்டுகள் சென்றாலும் எத்தனை யுகங்கள் வந்தாலும் இந்த அன்பான காதல் ஜோடி என்றென்றும் வாழ வேண்டும் என்று SRS தமிழ் வானொலியினூடாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஜெர்மன் சுரேஷ் அவர்களின் அடுத்த கவிதைக்குள் நுழைகின்றேன். மலரோவியம் உன் முகம், வரியோவியம் உன் புன்னகை, நிழலோவியம் உன் ஞாபகம், விரிந்து மூடும் உன் இமையும் உன் இரு விழியும் எழிலோவியம். ஆஹா! மலரோவியம் உன் முகம், வரியோவியம் உன் புன்னகை, நிழலோவியம் உன் ஞாபகம், விரிந்து மூடும் உன் இமையும் உன் இரு விழியும் எழிலோவியம். என்றும் நீ என் மனதில் அழியா உறவோவியம், என்றும் நீ என் மனதில் அழியா உறவோவியம். நிலா ஓவியம் போன்ற உன்னை படைத்தான் பிரம்மன் என் உயிரோவியமாக. நிலா ஓவியம் போன்ற உன்னை படைத்தான் பிரம்மன் என் உயிரோவியமாக. மலர் போல் சிரித்திடும் அழகியவள், மலர் போல் சிரித்திடும் அழகியவள், மனதை மயக்கிடும் அழகின் நகல், மனதை மயக்கிடும் அழகின் நகல். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நீயே என் மனைவியாக வேண்டும், எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நீயே என் மனைவியாக வேண்டும். என் வாழ்வின் பூத்து குலுங்கும் சந்தோஷம் 7 ஜென்மத்திற்கும் தொடர வேண்டும். என் வாழ்வின் பூத்து குலுங்கும் சந்தோஷம் 7 ஜென்மத்திற்கும் தொடர வேண்டும். ஆமாம், அவர் ஆசைப்படுகின்ற இந்த
ஏழேழு ஜென்ம பந்தம் என்றென்றும் அவர்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது. அழகான இந்த பாடலை அவருடன் இணைந்து நாங்களும் கேட்டு மகிழ்வோம். ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது. அக்னிய சாட்சி வச்சு கை விரலை சேர்த்து வச்சு இன்பம் துன்பம் இரண்டிலுமே இணைந்திருக்க முடிவாச்சு. பிள்ளைமணி செல்வங்களே அன்னை தந்தை கீதம், இது பழங்கால பாடு ஒரு சுகவாழ்வின் கீதை. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது. சந்தனத்து மழையடிக்க சந்திரனும் கோடை பிடிக்க, செங்கமல சூரியன் போல் செல்ல மகன் பிறப்பானே. தங்கத்திலே தூளி கட்டி வைரத்திலே மாலை கட்டி, தட்டி வரும் பாதத்துக்கு முத்து மணி கொடுப்பேனே. துள்ளி வரும் பிள்ளை நிலா தூய கங்கை மீனு, நம் பேர் சொல்லத்தானே பிறக்கும் ஒரு மானே. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது. கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது. எட்டு திசையெங்கும் தமிழுடன் இசை கலந்து உலகமெங்கும் காற்றலையில் தவழ்ந்து வரும் SRS தமிழ் வானொலியுடன் நீங்கள் இணைந்து கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள் எழுதி அனுப்பிய கவிதையும் கானமும். தீராத காலமெல்லாம் தெவிட்டாத இன்பத்துடன் கலந்திருக்கும் இந்த காதலின் அடுத்த காதலுக்குள் நுழைவோம். ஒரு சாளரம் வழியே புல்லாங்குழல் இசை கேட்பது போல என்னை தீண்டி என் உணர்வுகளை தூண்டும் உன் குரல். ஒரு சாளரம் வழியே புல்லாங்குழல் இசை கேட்பது போல
என்னை தீண்டி என் உணர்வுகளை தூண்டும் உன் குரல். இன்பச் சிறையாய் உன் வதனம் மெய் சிலிர்க்க வைக்கும். இன்பச் சிறையாய் உன் வதனம் மெய் சிலிர்க்க வைக்கும். ஓடையின் சலசலப்பாய் சில துளி சிரிப்புகளோடும் தொடர்கின்றது நம் வாழ்க்கை. ஓடையின் சலசலப்பாய் சில துளி சிரிப்புகளோடும் தொடர்கின்றது நம் வாழ்க்கை. கனவோ கற்பனையோ என் காதல் நிஜம். கனவோ கற்பனையோ என் காதல் நிஜம். பாரினில் நாம் வாழ கடவுள் எம்மை படைத்தான். வாழ்வோம் எப்போதும் காதலுடன் என் உயிர் இருக்கும் வரை. பாரினில் நாம் வாழ கடவுள் எம்மை படைத்தான். வாழ்வோம் எப்போதும் காதலுடன் என் உயிர் இருக்கும் வரை. நீ என் தேவதை, உனக்காக பிறந்த நான் உன்னோடு என்றும் வாழ்வேன். நீ என் தேவதை, உனக்காக பிறந்த நான் உன்னோடு என்றும் வாழ்வேன். ஆமாம், அழகான இந்த காதல் வரிகளுக்கு அவர் தெரிவு செய்த பாடல் மஞ்சேடு பழகி மஞ்சேவ பழகி கள்ளக்கீரி பழகி மறக்க மன கூடு இல்லையே மறக்குமா மாமே எண்ணோ மயக்குதே பஞ்சவர்ணோ மடியிலே ஊஞ்சல் போடுமா நேவா. ஆமாம், எனக்கும் பிடித்த ஒரு பாடல், உலக நாயகன் பாடல் அல்லவா, யாருக்குத்தான் பிடிக்காது. இந்த பாடலை கேட்டு ரசித்துவிட்டு அடுத்த கவிதைக்குள் நுழைவோம். இஞ்சீடு பழகா மஞ்சச்சீவ பழகா கள்ளச்சி பழகா இஞ்சி வெறும் காத்துதாங்க வருது. இல்ல இதனால ஒண்ணு இல்ல, பாட்டுத மறக்க மனம் கூடுதில்லையே. ரைட், மறந்துருவேன் நிகழே. இஞ்சீடு பழகி மஞ்சச்சேவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. மறக்குமா மாம எண்ணோ மயக்குதே பஞ்சவர்ணோ மடியிலே ஊஞ்சல் போடுமா நேவா. இஞ்சியீடு பழகி மஞ்சச்சேவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. பேடக்குயில் கூவையில உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். வண்ண
கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ளம் மட்டும் வழியே நானே உள்ளம் மட்டும் வழியே நானே இங்கே ஈடு பழக மஞ்சச்சவ பழக கள்ளச்சீரி பழக மறுக்க மனம் கூடுதில்லையே இஞ்சி ஈடு பழகி மஞ்சச்சவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே அடிக்கிற காத்த கேளு அசையிற நாத்த கேளு நடக்கிற ஆத்த கேளு நீதானா இஞ்சி ஈடு பழகி மஞ்சச்செவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் கவிதையும் கானத்தின் இறுதி கவிதைக்குள் வந்திருக்கின்றோம். உங்கள் காதலை மிஞ்சிட இந்த உலகினில் யாரும் இல்லை சுரேஷ். அருமையான வரிகளில் உங்கள் காதல் வரிகளை உங்கள் பாசமான மனைவிக்காக நீங்கள் வடித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய காதல் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த அழகான கவிதையின் இறுதி கவிதைக்குள் வந்திருக்கின்றோம். உன் பார்வையில் என்னை உறைய வைத்தாய் நீ, உன் பார்வையில் என்னை உறைய வைத்தாய் நீ, உன் கைப்பிடித்த வேளையில் என் இதயத்தினை எடுத்து உடல் விட்டு உருவிச் சென்றாய். உன் கைப்பிடித்த வேளையில் என் இதயத்தினை எடுத்து உடல் விட்டு உருவிச் சென்றாய் நீ. நீயும் நீ பேசும் வார்த்தையும் காதல் ஓவியமாய் என் முன்னே நடமாடும் தெய்வமாய் தெரிகின்றது. அது எல்லையில்லா இன்பம் எனக்கு. நீயும் நீ பேசும் வார்த்தையும் காதல் ஓவியமாய் என் முன்னே நடமாடும் தெய்வமாய் தெரிகின்றது. அது எல்லையில்லா இன்பம் எனக்கு. நீயே எனக்கு உயிர் கொடுத்த தாயும் தந்தையுமே, நீயே எனக்கு உயிர் கொடுத்த தாயும் தந்தையுமே. கோபம் என்று வரும்போது உன் முகமோ சிவந்துவிடும், கோபம் என்று வரும்போது உன் முகமோ சிவந்துவிடும். கொவ்வை பழம் போல உன் உதடுகள் வார்த்தைகளை அள்ளி கொட்டிவிடும். எல்லாமே சந்தோஷம்தான். கொவ்வை பழம் போல உன் உதடுகள் வார்த்தைகளை அள்ளி கொட்டிவிடும். எல்லாமே சந்தோஷம்தான். இதே சந்தோஷத்துடன் நீ வாழ வேண்டும். உனக்காக இல்லை, எனக்காக மட்டுமே. இதே சந்தோஷத்துடன் நீ வாழ வேண்டும். உனக்காக இல்லை, எனக்காக மட்டுமே. ஆஹா, அழகாக தனக்காக மட்டுமே இந்த காதலுடன் வாழ வேண்டும் அபி என்று சுரேஷ் அவர்கள் தன் வரிகளால் வேண்டி நிற்கின்றார். ஆமாம், இதற்காக இவர் தெரிவு செய்த பாடல் சிணுங்கி சிணுங்கி சிரிக்கும் சிரிப்பு 10 மார்க்குத்தான், ஒதுங்கி ஒதுங்கி நடக்கும் நடைக்கு 10 மார்க்குத்தான். ஆமாம், எனக்காக மட்டுமே உன் காதலுடன் வாழ வேண்டும் அபி என்று கெஞ்சி நிற்கின்றார் சுரேஷ். ஆஹா, இந்த அழகான காதல் என்றும் சந்தோஷமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் இந்த கவி வரிகளுக்காக தெரிவு செய்த பாடல் இதோ.
இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலியினூடாக நீங்கள் கேட்டு ரசித்தது SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும். இந்த அழகான ஒரு காதல் சொட்ட சொட்ட மிக அருமையான ஒரு கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள். அருமையான பாடல் தெரிவுகள், அவருடைய காதல் வரிகள் சொல்லவே தேவையில்லை. அவ்வளவு அழகான தன் காதலை வெளிப்படுத்தி இருக்கின்றார் இந்த வரிகளினூடாக. சுரேஷ், உங்களுடைய ஆக்கங்கள் மென்மேலும் வளர வேண்டும். நிறைய எழுத்துக்கள் உங்கள் மூலம் SRS தமிழ் வானொலிக்கு கிடைக்கப் பெற வேண்டும். உங்கள் காதல் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி SRS தமிழ் வானொலி உறவுகளோடும் SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்று இந்த அருமையான கவிதையும் கானத்தினை தொகுத்து வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த SRS தமிழ் வானொலிக்கும் SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அழகான நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை என் மனதுக்கு பிடித்த இந்த காதல் ஜோடிகளுக்கு பொருத்தமான ஒரு பாடலுடன் நானும் விடைபெற்று செல்லுகின்றேன். இது உங்கள் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம். அழகா காதல் பெண் அழகா கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன். கண்கள் அழகா கண்ணங்கள் அழகா கவிதை எழுதிட நான் ஏங்கினேன். என் காதல் கல்வெட்டில் நம் பேர் செதுக்குவேன். அந்த வெண்ணிலாவிலே உந்தன் படத்தையே ஒட்டி விட்டு வருவேன். காதல் அழகா காதல் பெண் அழகா கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன். லட்சம் பூக்கள் ஒட்டி வைத்த சிற்பம் பக்கம் வந்தும் கண்ணில் என்ன வெட்கம். என்னை தீண்டாயோ நீ என்னை தீண்டாயோ. பூசி மல்லி பார்வை என்ன கிள்ளும் உள்ளம் ரெண்டும் ஒன்றை ஒன்று அள்ளும். மின்னல் தோன்றாது வண்ண மின்னல் தோன்றாது. கையோடு கை கோர்த்தால் லட்சம் தான் விலகாதோ. உன் கண்ணின் மீன்களை பார்த்து விட்டதால் செய்த வாழ்க்கை வாழ்க்கை. காதல் அழகா காதல் பெண் அழகா கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன். கண்கள் அழகா கண்ணங்கள் அழகா கவிதை எழுதிட நான் ஏங்கினேன்.
இச்சு இச்சு சத்தம் என்னை தானே கிச்சு கிச்சு மூட்ட சொக்கி போவேன் காதல் கடல் தானே இது காதல் கடல் தானே உன்னாடை நானாக கெஞ்சித்தான் கேட்பேனே உதடாலே மறுத்தாலும் உள்ளூர ரசிப்பேனே அட காதல் பாடந்தான் முடிந்து போனதே பரீட்சை எழுதலாமா காதல் அழகா காதல் பெண் அழகா கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன் கண்கள் அழகா கண்ணங்கள் அழகா கவிதை எழுதிட நான் ஏங்கினேன் என் காதல் கல்வெட்டில் நம் பேர் செதுக்குவேன் என் நெஞ்சின் வெல்வெட்டில் உன்னை பதுக்குவேன் அந்த வெண்ணிலாவிலே உந்தன் படத்தையே ஒட்டி விட்டு வருவேன்